நுரையீரல் சுவாச மண்டலத்தின் முக்கிய உறுப்பாம். ஒரு சராசரி மனிதன் ஒவ்வொரு நிமிடமும் 13 பைண்ட் காற்றை சுவாசிக்கின்றாராம். வலது நுரையீரல் இடது நுரையீரலை விட பெரியதாம் மற்றும் 2 நுரையீரல்களின் மொத்த பரப்பளவோ 80 சதுர மீட்டர் ஆகுமாம். மனித உடலில் நீரில் மிதக்கக்கூடிய ஒரே உறுப்பு நுரையீரல் தானாம். நம்முடைய சுவாச மண்டலத்தின் 3 முக்கிய பாகங்கள் என்னவென்றால் மூச்சுக்குழாய், நுரையீரல் மற்றும் சுவாசத்தின் தசைகளாம். மீண்டும் புதிய தகவல்களோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடத்திலிருந்து விடை பெறுவது குட்டீஸ்.